வணக்கம். நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு புதிய கேப்டன், அது இல்லாமல் பென் ஸ்டோக்ஸோட ரிட்டையர்மெண்ட், அப்புறம் மயங்க் அகர்வால் பார்த்தீங்கன்னா இங்கிலாண்டோட டெஸ்ட்ல பார்த்தீங்கன்னா ரூல்ட் அவுட் ஆயிட்டாரு. அதுக்கடுத்து நியூ பிளேயர் ஃபார் ஆர்சிபி, ஸோ வனிந்து அசுரங்கா. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ்திரேலியாவோட புதிய கேப்டன் தான். யாருன்னு பார்த்தீங்கன்னா மேத்யூ வேட். ஸோ இது புதிய கேப்டன் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பங்களாதேஷோட T20 ஒரு சீரீஸ் தான். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே ஐபிஎல் விளையாட வந்துடுவாங்க. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா பிபிஎல்ல விளையாடக்கூடிய பிளேயர்ஸ், ஸோ யங்ஸ்டர்ஸ்க்கு வாய்ப்பு தரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேத்யூ வேடுனா கேப்டனாக போட்டிருக்காங்க. ஸோ பென் ஸ்டோக்ஸோட இன்ஜுரி அப்டேட் தான். ஸோ அல்லாமல் ரிட்டையர்மெண்ட்டும் வேறு அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. ஏன்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் கையில் பார்த்தீங்கன்னா இன்ஜுரி. ஸோ அதனால் அவர் பார்த்தீங்கன்னா ரிட்டையர்மெண்ட்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு பிரேக்கான ஒரு ரிட்டையர்மெண்ட் தான். ஸோ திரும்பி வந்துருவார் எல்லா ஃபார்மேட்லேருந்தும். அவர் கண்டிப்பாக இந்த வருஷம் பேஸ் 2 ஆஃப் IPL கண்டிப்பாக பென் ஸ்டோக்ஸ் ஆடுவார் அப்படின்னு ஒரு நியூஸ் வந்திருக்கு. அது இல்லாமல் அவருக்கு பாகிஸ்தான் சீரீஸோட ஒரு கேப்டன்சியில் இருந்தார். அதில் தான் அவர் கொஞ்சம் கையில் இன்ஜுரி ஆகிருக்கு. அதனால தான் அவர் ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு பென் ஸ்டோக்ஸ். ஆர்சிபி ஃபேன்ஸுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு செம அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வஹிந்து அசுரங்கா பார்த்தீங்கன்னா ஆர்சிபிக்கு IPL பேஸ் 2 ஆடுறாரு அப்படின்ற ஒரு விஷயம் ஆர்சிபி டீம்லேருந்து அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆடம் ஜாம்பா பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஆடல. ஸோ அவருக்கு பதிலாக ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் எடுக்காமல் இருந்தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவருக்கு பதிலாக வஹிந்து அசுரங்கா பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் எடுக்கிறாரு. அவர் பார்த்தீங்கன்னா ODI சீரீஸாக இருக்கட்டும், T20 சீரீஸாக இருக்கட்டும், இந்தியாவோட ஒரு செம பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு கைஸ். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அவரை எடுக்கிறாங்க. ஸோ ஒரு நல்ல ரீப்ளேஸ்மெண்ட்டாக இருக்கும் ஆர்சிபி டீமுக்கு. ஒரு நல்ல ஸ்பின்னர். ஸோ யுஸ்வேந்தர் சஹல் இவரும் சேர்ந்து நிறைய விக்கெட்ஸ் எடுப்பாங்கன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபைனல் அப்டேட்டுக்கு வந்துடலாம். ஃபைனல் அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா மயங்க் அகர்வால். ஸோ அவரோட இன்ஜுரி பற்றி தான். ஸோ ஃபர்ஸ்ட் டெஸ்ட் இங்கிலாந்துக்கும் இந்தியாவுக்கும் நடக்கிறதுல மட்டும் இவர் ஆட மாட்டார் அப்படின்னு BCCI தரப்புலேருந்தே ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. ஸோ அதனால் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மட்டும் இவர் பார்த்தீங்கன்னா ரூல்ட் அவுட் ஆயிருக்காரு. ஸோ மேபி பார்த்தீங்கன்னா செகண்ட், தேர்டு ஸோ இவர் அவைலபிளாக இருப்பாங்க. ஸோ இவர் டீம் எடுக்கிறாங்களான்னு பார்க்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா KL ராகுலுக்கு ஒரு சம வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தீங்கன்னா எல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.